வெல்கம் டு ஆச்சி சமையல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சளி, இருமல், தொண்டைக்கட்டு இது எல்லாத்துக்கும் சரி செய்கிற மாதிரி ஒரு கஷாயம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். 3 வெத்தலை, கொஞ்சம் போல் துளசி, 1/4 ஸ்பூன் மிளகு, இனிப்புக்கு தேவையான அளவு பனங்கல்கண்டு. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு இடிக்கல் எடுத்துக்கலாம். இதில் நம்ம வச்சுருக்க வெத்தலையை சின்ன சின்னதாக பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம வச்சுருக்க துளசியை கழுவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம வச்சுருக்க மிளகு, இது எல்லாத்தையும் 1-2 இடித்து எடுத்துக்கலாம். இடிக்கல் இல்லை அப்படின்னா ஜாரில் பல்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா இடித்து எடுத்தாச்சு. இதை ஒரு பேனில் சேர்த்துடலாம். இது கூட 2 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துடலாம். இது மீடியம் ஃப்ளேமில் கொதிச்சு வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சு வரட்டும். அப்போ தான் இந்த சாரெல்லாம் இறங்கி வரும். இந்த அளவு 3 பேருக்கு குடிக்கிற அளவு. கடைசியாக இது கூட பனங்கல்கண்டு சேர்த்துடலாம். கலந்து விட்டுறலாம். பனங்கல்கண்டு கரைஞ்ச பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இதை மிதமான சூடில் குடிக்க வேண்டியதுதான். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.